ஒரு 200 பேர் கூடியிருந்த அரங்கத்தில் ஒரு பேச்சாளர் 500 ரூபா நோட்டை காட்டி, யாருக்கு இது பிடிக்கும் அப்படின்னு கேட்கவே, ரூபா நோட்டாச்சே, எல்லாரும் கையை தூக்கினான். சரி, உங்களில் ஒருத்தருக்கு இதை நான் கொடுக்குறேன், அதுக்கு முன்னாடி அப்படின்னுட்டும் அந்த ரூபா நோட்டை நல்லா கசக்கி சுருட்டினார். அப்புறம் அதை சரி பண்ணி, இப்போ யாருக்கு இது பிடிக்கும் சொல்லுங்கோ அப்படின்னவே அப்பையும் அத்தனை பேரும் கையை தூக்கினான். அடுத்ததாக அந்த ரூபா நோட்டை கீழே போட்டு அதை காலால் மிதித்து அழுக்காக்கி திருப்பி எடுத்து அதை காட்டினார். இப்பையும் இது உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னவே அப்பையும் அத்தனை பேரும் கையை தூக்கினான். இப்போ பேச்சாளர் சொன்னார், கேவலம் ஒரு 500 ரூபா தாள், அது கசங்கியும் அழுக்காயும் மிதிபட்டும் தன்னோட மதிப்பை இழக்கலை. ஆனால் நாம் மனிதர்களான நம்ம அவமானப்படும் போதும் தோல்விகளை சந்திக்கும் போதும் மனசு உடைஞ்சு நம்மளோட தனித்தன்மையை இழக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. அதோட மதிப்பு என்றைக்குமே குறையறதில்ல. வாழ்க்கைன்ற பயிருக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் பூச்சிக்கொல்லியும் உரமும் மாதிரி. அதனால் நம்ம தன்னம்பிக்கையை இழக்காமல் வாழ்வோம் அப்படின்னார். சரிதானே? தன்னம்பிக்கையோடு வாழ்வோம்.